இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக இருக்கவரில் ஒருத்தர் கார்த்தி. இவர் நடிப்பில் வந்து தற்போது பொன்னியின் செல்வன் வந்து வெளியாக போகுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விருமன் படமும் வெளியாக போகுது. சர்தார் ஆகிய படங்கள் வந்து தயாராகிய நிலையில் உள்ளது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா முத்தையா இயக்கியுள்ள விருமன் படம் வந்து 31 ஆகஸ்ட் வெளியாகும்ன்ட்டு வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து பொன்னியின் செல்வன் படம் 30 செப்டம்பரும் வெளியாக போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தீபாவளிக்கு வந்து சர்தார் படம் வந்து திரைக்கு வரப்போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில் அடுத்த ராஜமுருகன் இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய படத்தில் நடிக்க உள்ளார் கார்த்தி. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா அவருக்கு இணையாக முக்கிய கதாபாத்திரத்தில் வில்லன் கதாநாயகனாக நம்ம விஜய் சேதுபதி தான் வந்து நடிக்கிறதா இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அவர் திடீர்னு அந்த படத்தில் இருந்து விலகிட்டாராம். அவருக்கு அதிக கால் ஷீட்டு இல்லாத காரணத்தினாலும் அதிக படம் இருக்கிறதுனாலையும் அவரால் இந்த படத்தில் வந்து அவரால் நடிக்க முடியாத காரணத்தினால விஜய் சேதுபதி இந்த படத்தில் இருந்து விலகி விட்டதாக வந்து ஒரு தகவல் வந்து வந்திருக்கு.